Assalamualaikum everyone, welcome back to my channel. So இன்னைக்கு வந்து ஒரு DIML vlog தான். So day in my life vlog. So வாங்க வீடியோக்குள்ள போலாம். காலங்காத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு கிளைமேட்டே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி ஒரு மழை சீசனில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சுட ஒரு இந்துமி சாப்பிட்றது, ஒரு காஃபி குடிக்கிறது, ஒரு நாவல் ரீட் பண்ணுறது, மியூசிக் கேட்குறது, இதெல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இது மாதிரி உங்களுக்கும் ஏதாச்சும் வந்து பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மழை பெய்கிற நேரம் வர இந்த மண் வாசம், அப்புறம் வந்து பெட்ரோல் வாசம் கூட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி க்ரேசி திங்ஸ் கூட உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சொல்லுங்கள். இன்றைக்கி ஃப்ரைடே அதுவுமா குக் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிடலாம். எனக்கு வந்து ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ ஏர்லி மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா எழும்புறதோடய நான் வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் தான் கொடுப்பேன். ஃப்ரூட்ஸை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எனக்கு வந்து ப்ளே பண்ண விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தோம் அப்படின்னா வந்து சாப்பிட்ருவாங்க. ஸோ சும்மா வந்து கொடுத்தோன்னா தின்ன மாட்டாங்க. ஏதாச்சும் ஒரு விளையாட்டில் இருக்கிறப்போ கொடுத்தா தின்னுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக பண்ணலாம் அப்படின்றதுனால ஒரு சிம்பிள் பிரேக்ஃபாஸ்ட் நான் எனக்காக பண்ணுறது. கொஞ்சம் சாசேஜஸ் வந்து நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாட்டர்மெலன் பீசஸ், அதோடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குவாவா. ஸோ என்னோடய ஈஸியான டிஃபன் பாக்ஸ் வந்து ரெடியாக வச்சு யஸ்லினுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் தான் இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட். யஸ்லினுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வாட்டர்மெலன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குவாவா, எக், கொஞ்சம் ஒலிவ்ஸ் வந்து யஸ்லினுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சீஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினி ஆரஞ்ச் வந்து பேபி ஆரஞ்ச் ஒன்று வச்சுருக்கேன். ஸோ இதில் அவங்க விரும்பினதை வந்து சாப்பிட்டுட்டு மிச்சம் வைக்கட்டும் அப்படின்றதுனால தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு வழியாக யஸ்லினோட வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை கொடுத்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மாமாவுக்கு வந்து சின்ன ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ இந்த தேங்காய் எல்லாத்தையுமே வந்து மேலே போய் காய வச்சுட்டு வந்துட சொன்னாங்க. ஸோ அதுக்காக தான் இப்போ போயிட்டு இருக்கேன். ஸோ இந்த தேங்காய் வந்து இந்த மாதிரி காய வச்சு வீட்டிலே வந்து எண்ணெய் உருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு அதோட டேஸ்ட் பிடிக்கல, வாசம் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அதை ட்ரை பண்ணதுக்கப்புறமா தான் வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். உண்மையிலே பொரியலுக்கெல்லாம் அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு எடிக்ட் ஆகிட்டேன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால் வந்து நமக்கு இந்த தென்னை மரம் அதெல்லாமே வந்து வீட்டிலே இல்லை. பட் இருந்தாலும் தேங்காய் வந்து வெளியில் வாங்கி இது மாதிரி காய வச்சு அப்பப்போ வந்து எண்ணெய் வந்து நாங்கள் உருக்கிக்குவோம். இது ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா காகம் அதில் வந்து கொத்துறதுக்கான சான்ஸ் வந்து குறைவு. ஸோ அதை நல்லா கவர் பண்ணி கல்லையும் வச்சுட்டு இப்போ நம்ம வந்து போய் குக்கிங் வெளியே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இன்றைக்கி வந்து விறகு அடுப்பில் தான் நாங்கள் வந்து குக் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ விறகு அடுப்பில் குக் பண்ணுறதுன்றது உண்மையில் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே அப்படின்னா இந்த மாதிரி பனானா லீஃப்லாம் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாமரை இலை இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் கொடுக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து விறகு அடுப்பில் தான் சமைக்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் சோறு தான் குக் பண்ணியிருக்கோம். ஒரு ஆத்தென்டிக் ஸ்டைலில். மஞ்சள் சோறு அப்படின்னாலே அந்த காலத்துல எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெங்காய சம்பளம்னு வந்து அது கட்டாயமே இருக்கும். ஸோ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பும் அதோடைய பாபத் கறியும் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். Which one you want? Ice cream or cool? Ice cream only. Ice cream? You want ice cream?
Yummy. Taste. Taste. Good. Good. Mummy தாங்க. Mummy. Yummy. Mummy. Mummy ki? Taste. Taste. Thank you. Thank you. I love you. I love I love you. you. I love you. Baba. I love you. I love you. I love you. I love you. Hug you. Hug me. Hug. Hug. Good girl. Cute. Eat. Good. Two. Cute. Don't hit the papa. Eating sugar. Oh, papa. Telling lies. Oh, papa. Open your mouth. Ah. சின்னவங்களுக்கு வந்து இந்த மாதிரி மண் விளையாடுறது ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ அது மாதிரி தான் யஸ்லினும் நம்ம எப்போயாச்சும் வந்து கார்டன்ஸ் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஸோ இந்த பொட் வந்து பார்த்திங்கன்னா யஸ்லினுக்காகவே வச்சுருக்கேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா விளையாடுறதுக்காக அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து சேர்ந்து விளையாடுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்றதுனால அவங்களோட டைமை அவங்களோட ஸ்பேஸை நான் கொடுத்துருவேன். ஸோ ஸ்பூன் ஒன்று எடுத்துக்கிட்டு போயிட்டு அவங்களே விளையாடுவாங்க. நார்மலி வந்து பார்த்திங்கன்னா வீக்கெண்ட்ஸில் பீச்சுக்கு கூட்டிகிட்டு போவேன். ஸோ அப்போ யஸ்லின் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக கொஞ்சம் ப்ளே பண்ணுவாங்க. வந்து யஸ்லினை கூட்டிகிட்டு ஒரு சின்ன ரவுண்ட்ஸ் போகலாம் அப்படின்னு தான் நினச்சிருந்தோம். ஸோ அதனால தான் இப்போ வந்து போயிட்டு இருக்கோம். யஸ்லினுக்கு வந்து எப்போ வந்து வேனில் ஏறினாலுமே இந்த குக்கு பாட்டு தான் கேட்பாங்க. ஆல்வேஸ் வந்து வேனில் ஏறினாலே குக்கு பாட்டு ப்ளே பண்ணி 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 ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, இந்த பாட்டை கேட்டாலே காண்டாகுது. இந்த பாட்டு சின்னதுலேருந்தே யஸ்லினுக்கு எப்போவுமே இந்த பாட்டு தான் கேட்டு கேட்டு வீட்லேயும் பாட்டு தான், வேன்லேயும் ஏறினா இதே பாட்டு தான் கேட்டு கேட்டு காதே புளிச்சு போயிடுச்சு. இப்போ இந்த வீடியோ பாருங்களேன், சின்னதாக இருக்கும்போதே அந்த பாட்டு தான் கேட்குறாங்க.
வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். ஸோ மார்னிங் டு ஈவினிங் வரைக்கும் நாங்கள் என்னெல்லாம் பண்ணினோம் அப்படின்றத நாங்கள் உங்களோட ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு அழகான vlogல உங்கள் எல்லாருமே சந்திக்கிறேன். Until then, bye bye from Sarah. Lots of love from Yaslin. Take care. Bye bye.